வணக்கம் மக்களே, நிறைய நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். ஒரு 2-3 நாளில் பயங்கர ஜலதோஷம், காய்ச்சல். இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். வேலை நிறையா இருக்குது. இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண விரும்புகிறேன்னா, எப்போ பாரு சிங்கப்பூரில் எல்லா ஆஃபீஸில் மால்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏசி பயங்கர கோல்டாக வச்சுருப்பாங்க. வெளியே வெயில் மழை என்னவாக இருந்தாலும் உள்ளார ஏசி எப்போவுமே ஒரு 21 டிகிரி 22 டிகிரிக்கு வச்சுருப்பாங்க. அது என்னன்னே தெரியல. நான் என் ஆஃபீஸ் தான் அப்படி இருக்குன்னு 2-3 வாட்டி மெயின்டெனன்ஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். பார்த்தா எல்லாம் சிங்கப்பூர் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அதனால தான் எல்லாருமே ஒரு ஜர்க்கின் வச்சுப்போம் ஆஃபீஸில், ரொம்ப குளிர்ச்சின்னு எடுத்து போட்டுக்கணும் அப்படின்னு. ஸோ நீங்கள் எப்படி உட்கார போகிறேன்னு தெரியல. ஏற்கனவே ரொம்ப இப்போ தான் ஏதோ கொஞ்சம் சரியாகிட்டு இருக்குது. இப்போ திரும்ப இந்த ஆஃபீஸில் இல்லை ஏசியில் உட்காந்துருக்கேன். கையில் மருந்து கஷாயம் எல்லாமே கையில் வச்சுருக்கேன், சுடு தண்ணியோட. பார்ப்போம். எனிவே, நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆஃபீஸில் சிங்கப்பூரில் ஆஃபீஸ் வேலை பார்க்குறீங்கன்னா கையில், அதுவும் புதுசாக வரீங்கன்னா கையில் ஜர்க்கின் வச்சுக்கோங்க. எப்போயுமே உதவும். நன்றி, வணக்கம்.